ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஃபி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மானாமதுரையில் மண் பாத்திரங்கள் செய்யக்கூடிய இடத்தையும் என்னென்னலாம் மண் பாத்திரங்கள் செய்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மானாமதுரை பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் போகணும் மண்பானை செய்யக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கு. ஸோ வண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ மண் பாத்திரங்கள் செய்யக்கூடிய இடத்துக்கு போகிற வழியில் வந்து காலவாசல் ஒன்று இருந்தது. அங்கே வந்து செங்கல் எல்லாமே செஞ்சு நல்லா அடுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வந்து மானாமதுரை மார்க்கெட் இருந்தது. அங்கே வந்து மட்டன் கடை, சிக்கன் கடை, மீன் கடை எல்லாமே இருந்தது. இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து மண்பானை செய்யக்கூடிய இடம் வருது. இப்போ வந்து மண்பானை செய்யக்கூடிய இடத்த வந்து ரீச் பண்ணிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ மண் குமிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த எல்லா இடத்துலையுமே மண் பாத்திரங்கள் மட்டும்தான் செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து வரக்கூடிய மண்ணை என்ன செய்வாங்களாம், நல்லா வெயிலில் காய வச்சுருவாங்களாம். காஞ்ச மண்ணை மிஷின் வச்சுருக்காங்க, மிஷினில் கொடுத்து நல்லா சளிச்சுக்குவாங்களாம். சளிச்ச மண்ணை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறாங்க. கரைச்சிட்டு இந்த மாதிரி பிரித்து எடுக்கிறாங்க. ஐயா வந்து ஒரு கயிறு கட்டி எடுத்து இந்த மாதிரி தனியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து மண்ணை வந்து கெட்டியாக நல்லா களைச்சிக்கிறாங்க. களைச்சிட்டு அதுக்கப்புறம் சில இதை வந்து இந்த மாதிரி நூல் கட்டி எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு இப்போ மண்ணை நல்லா பதப்படுத்துறதுக்காக அடியில் உள்ள மண்ணை சேர்த்து எடுக்கிறதுக்காக நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து மண்ணை பக்குவப்படுத்துகிறாங்க. அப்போ தான் வந்து இலகுவான முறையில் ஈஸியாக பாத்திரங்கள் செய்ய முடியும். அதனால் இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். ஐயா வந்து எப்போயுமே இந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸ் மட்டும் தான் பண்ணுவாங்களாம். இந்த மானாமதுரைக்கு என் ஹஸ்பண்டும் அவங்க ஃப்ரெண்டும் தான் போயிருந்தாங்க. ஸோ அவங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி மண் பானை, மண் மூடி எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 நாள் வந்து நிலவரலே போட்டு வச்சுருவாங்களாம். அதாவது வெயில் படாதபடி இருக்கணுமா. நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் வெயிலில் வைக்கணுமா. முதலே வெயிலில் வச்சுட்டாங்கன்னா பானையெல்லாம் வந்து வெடிப்பு விழுந்துருமா. அதனால் வந்து நிழல்லே வச்சு நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறமா தான் வெயிலில் வைப்பாங்களாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்திருக்காங்க. இங்கே வந்து அழகாக பூந்தொட்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பூந்தொட்டி செஞ்சுட்டு எப்படி நீட்டாக கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அடுத்து ஒரு பூந்தொட்டி செய்கிறாங்க பாருங்கள். இவங்க வந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே 3 பூந்தொட்டி செஞ்சுட்டாங்களாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சின்ன சின்ன தயிர் குடம், அதுக்கடுத்து பெரிய பானை, அகலமான பானை, பூந்தொட்டி எல்லாமே செஞ்சு காய வச்சதை வெயிலில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். அம்மா வந்து இப்போ வந்து முளைப்பாரி எடுக்கிற சட்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். முதல்ல பாதி ப்ராசஸ் செஞ்சு வச்சுட்டாங்க. ரொம்ப அருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நீட்டாக செஞ்சுட்டாங்கன்னு பாருங்கள். இப்போ முளைப்பாரி சட்டி ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து பூந்தொட்டி. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அம்மா வந்து ஐயாட்ட மண்ணை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இது வந்து மண் பாத்திரங்கள் செய்யக்கூடிய மிஷின். இதில் வந்து மண்ணை வச்சு எவ்வளோ நீட்டாக நேர்த்தியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். சைடில் இருக்கிறது முளைப்பாரி சட்டி. அதில் கீழே இருக்க அந்த சட்டி ப்ராசஸ் தான் இப்போ செஞ்சிட்ருக்காங்க. இப்போ முளைப்பாரி சட்டியோடைய கீழ்ப்பகுதி செஞ்சு முடிச்சிட்டாங்க. நீட்டாக கட் பண்ணி எடுக்கிறாங்க. இப்போ அக்கா வந்து மண்ணை கொடுத்துட்டு எவ்வளோ அழகாக தூக்குறாங்கன்னு பாருங்கள். அப்படின்னு சைடில் வளையுது, இருந்தாலும் அதை சரிப்படுத்தி வச்சுட்டாங்க. இந்த அக்கா அழகாக முளைப்பாரி சட்டியில் பெருவிரலால் எவ்வளோ நீட்டாக டிசைன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ பண்ணி முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பெரிய பானைலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. எத்தனை வருஷமா நான் தொழில் பண்ணுறீங்க? நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கடை. நீங்கள் என்னென்ன தயாரிப்புலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மண்பாண்டம் சம்மந்தப்பட்ட எல்லா வேலையுமே தயார் பண்ணிக்கிறோம். பானை, தண்ணி ஜக்கு எல்லாமே. இப்போ நீங்கள் பண்ணுறது எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க? இது சென்னை வரைக்கும் போகுது. சென்னை, ஆந்திரா, இது கேரளா வரைக்கும் போகுது. சரி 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 சரி. வெளிநாடு. இப்போ நீங்கள் பண்ணுறது இப்படி ஒரு உற்பத்தி உங்களுடைய சொந்த தயாரிப்பில் பண்ணி நீங்கள் ப்ரைவேட்டுக்கு கொடுக்குறீங்களா, இல்லை உங்களுடைய சேல்ஸ்லாம் எப்படின்னா பண்ணுறீங்க? சேல்ஸ் வந்து இங்கே சொசைட்டி இருக்குது. சரி. சொசைட்டிக்கு தான் நாங்கள் சரக்கு கொடுப்போம். ஓ சரி. சொசைட்டிலேருந்து அவங்க வெளியில் வந்து விற்பனை பண்ணிக்கிறோம். நீங்கள் காலையில் எத்தனை மணியில் ஆரம்பிக்கிறீங்க தொழில் வந்து? காலைல 7 மணிக்கு ஆரம்பிச்சிடும். 7 மணிக்கு. எத்தனை மணி வரைக்கும் முடிக்கும் மேலே? 5 மணி வரைக்கும். 5 மணிக்கு பண்ணுறீங்க. ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள். என் பேர் கோபாலன். நான் சிறு வயதுலேருந்து வேலை பார்த்தேன். கிட்டத்தட்ட 57 வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் என்னென்னா இங்கே உள்ள நிர்வாகத்தை பூரா எங்கள் கண்ட்ரோலில் நாங்கள் வச்சுக்கிறோம். வெரி குட் வெரி குட். சரி சரி. 7 பேர் மொத்தம் டைரக்டர். அதில் ஒருத்தர் தலைவர், துணைத் தலைவர் ஒருத்தர். நம்ம மானாமதுரையில் இப்போ குலாலய தெருவில் இருக்கிறோம். நம்ம பானைகள் செய்கிற இடத்துல இருக்கிறோம். அண்ணா பேர் என்னென்னா வந்து அவர் ப்ரொடக்ஷன் என்ன பண்ணுறாரு, என்ன செஞ்சாங்க இப்போன்றதை வந்து அவங்கள்ட்ட கேட்டுட்டு உங்களை வேறு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க நம்ம அண்ணன் இப்போ பேசிக்கிறோம். என் பேர். எவ்வளோ வருஷமாக அது பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் வந்து ஒரு 20 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். முந்தைய தலைமுறை இதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? ஆமாம், எங்கள் அப்பாவும் இதே மாதிரி தான் பானை, தொட்டி அதெல்லாம் செய்வாங்க. நீங்கள் என்னென்ன இதெல்லாம் பண்ணீங்க? நான் வந்து அடுப்பு, பூஜா, ஜாடி, களையம், விளையாட்டு ஜாமான் சரி சரி எல்லாமே செய்வேன். சரி. இது உங்களோட சொந்த உற்பத்தி தானே? அது சொந்த ஊரும் மணாமரம். எங்கள் அப்பாவும் மணாமரம் தான். சரி. எங்கள் ஐயாவும் மணாமரம் தான். சரி சரி. இப்போ நீங்கள் பண்ணதுக்கு பேர் என்ன? இது வந்து மெட்ராஸ் அடுப்பு. இது வந்து மெட்ராஸ் அடுப்புங்களா? அடுப்பு. சரி சரி. மெட்ராஸ் அடுப்பு. இது மெட்ராஸில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து வாய் கொஞ்சம் இதாக வச்சு செய்வோம் கேட்குறாங்க. இதில் எப்படி விறகு வைப்பாங்க? இது விறகு வந்து பெருசாக வாசப்படி. சரி. அந்த வாசப்படியில் விறகு வச்சு வெளியில் வச்சுருக்கிறது தானே? அதோட விலை எவ்வளோண்ணா வரும்? இது வந்து நாங்கள் சொசைட்டியில் நாங்கள் போடுறது வந்து 40 ரூபா. சரி. ஒரு பீஸ் வந்து 40 ரூபா போடுறோம். அவங்க வந்து வைக்கிறது அவங்க வந்து ஒரு 5 ரூபா சொசைட்டிலேருந்து விற்பாங்க. நாங்கள் சொசைட்டியில் போட்டுருவோம். ஆமாம் ஆமாம். சொசைட்டியில் போட்டு சொசைட்டிலேருந்து அவங்க வந்து 1%, 1.5%ன்னு கமிஷன் வச்சு விற்பாங்க. அவங்க வந்து வாங்கிட்டு இப்போ அங்கிட்ட சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து எவ்வளோ நாள் விற்பாங்க. அவங்க அந்த லாரி வாடகை, இங்கேருந்து ஏற்றுக்கூலி, இறக்கூலி எல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடும். சொசைட்டியில் வந்துட்டு 45 வெளியே மார்க்கெட்டில் கேட்க போகும்போது ஒரு 100 ரூபாய் கிடைக்குமா? 100 ரூபாய்க்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க சரி. ஜாடி வெயில் காலத்துக்கு வந்துட்டு கூஜா வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும். தண்ணி கூஜா, தொட்டி, அது மாதிரி தொட்டிகள்லாம் அதிகமாக, பூத்தொட்டி அதிகமாக உற்பத்தி வந்து எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. தமிழ்நாடு பூரா வந்து இங்கே சொசைட்டிலேருந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ வந்து அண்ணே பதனப்படுத்தி வச்சுருக்க மண்ணில் இருந்து எடுத்து எப்படி மெட்ராஸ் அடுப்பு செய்கிறதுன்னு காட்டுறாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க அகல் விளக்கு, தாமரை விளக்கு, உருளி விளக்கு, மண்பானை ஃப்ரிட்ஜு எல்லாமே செஞ்சுருக்காங்க. இந்த இடம் வந்து மண் பாத்திரங்களை எல்லாமே செஞ்சு பதனப்படுத்துறதுக்காக உள்ள இடம் தான் இந்த இடம். இது வந்து பெரிய குடோன் மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பார்த்தவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் வந்து மெட்ராஸ் அடுப்பு. இது வந்து ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்காங்க, ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மண்பானை ஃப்ரிட்ஜு. இதை பற்றி அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். இது வந்து வெளிச்சட்டி. இதில் வந்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி, இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி 2 இஞ்சி தண்ணி ஊற்றி வச்சிடணும். சரிங்கண்ணா. அதுக்கப்புறம் இந்த சட்டியை வச்சு உள்ளே வச்சிடணும். சரிங்கண்ணா. இதில் ஃபுல்லாக காய்கறி எல்லாம் நிறையா போட்டு, பழம் எல்லாமே வச்சுக்கலாம். பழம் எல்லா காய்கறியுமே வைக்கலாம். வச்சுட்டு இந்த இதை எடுத்து வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இது வந்து அப்படியே காய்கறிகள்லாம் வந்து கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். தண்ணி ஊற்றி வச்சா தண்ணி வந்துட்டு காய இதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா காய ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது. அது பாட்டு கூலிங் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பயும் போல் ஃப்ரிட்ஜு. அது பாட்டு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது எந்த காய்கறி. இந்த பானை வந்து பறவைகள் முட்டையிடுறதுக்காக உள்ள பானை. ஏற்கனவே நம்ம சேனலில் சந்தையை பற்றி காட்டியிருந்தப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய மானாமதுரை பார்ட் 2 வீடியோவில் மினியேச்சர் மண்பாத்திரங்களை பற்றியும் சொசைட்டியில் இருக்கக்கூடிய மண் பாத்திரங்களையும் சில பொருட்களுக்குரிய ரேட்டோடு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் எவர்.